Assalamualaikum. Welcome back to Mm Sha Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா MasterChef Tamilல green team செஞ்ச சோலைவனம் ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க bell icon-ஐ click பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் 1 கப் மைதா எடுத்துர்க்கேன். 2 டேபிள்ஸ்பூன் பட்டர், 3 டேபிள்ஸ்பூன் சுகர் பவுடர். இதை வந்து லைட்டா நம்ம உதிரியா பிசைஞ்சு எடுத்துக்க நம்மளுக்கு பேக் பண்றதுக்கு கரெக்ட்டா இருக்கும். அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி நீங்க ப்ரீ ஹீட் பண்ணிருங்க. 15 மினிட்ஸ் வந்து 160 டிகிரில வந்து 20 மினிட்ஸ். இது எல்லாம் செய்யற டைம்ல வந்து நீங்க ப்ரீ ஹீட் பண்ணிருங்க. 15 மினிட்ஸ் 160 டிகிரில இருந்து 20 மினிட்ஸ் வந்து இதை நம்ம பேக் பண்ண போறோம். பாருங்க எல்லாத்தையும் நான் கரெக்டான ஒரே லெவல்ல இருக்கு. இதை வந்து நம்ம இப்போ பேக் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். நல்லா கூலிங்காக இருக்கணும். அப்போ தான் கரெக்டான டெம்பரேச்சரில் ஸ்டிஃப் பீக் வந்து நல்லா வரும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா ஸ்டிஃப் பீக் வர வரைக்கும் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா வந்து நம்ம பீட் பண்ணிடலாம். இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் வந்து நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா செமி ஸ்வீட்டட் சாக்லேட் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவு வந்து நான் சீஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து க்ரீம் சீஸ் யூஸ் பண்ணாங்க. நான் வந்து இன்றைக்கி விப்பிங் க்ரீமில் சீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் டேஸ்ட் வந்து சேம் க்ரீம் சீஸோட டேஸ்ட் தான் வரும். இப்போ நான் நல்லா ஸ்டிஃப் பீக் மாதிரி அரைச்சிட்டேன். என்கிட்ட வந்து ட்ரையான அத்திப்பழம் இருக்கனால நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ வந்து நான் 1/2 கப் சுகர் எடுத்திருக்கேன். 1/4 கப் தண்ணி. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். கம்பி வந்த உடனே ஒரு ப்ளூ கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ எங்கிட்ட வந்து ரவுண்ட் சிலிக்கான் மோல்டு இல்லைன்னு யோசிக்கும் போது எங்கள் வீட்டில் ஆரஞ்சு இருந்தது. அதில் வந்து நம்ம புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அதை நம்ம செஞ்சுருந்தோம்ல அந்த சுகரில் அதை வந்து நல்லா ஃபுல்லாக நான் கோட் பண்ணிடுறேன். நல்லா ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சைஸ் வந்து ஃபிட் ஆகும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள் நல்லா தோல் உரிக்கும் போது நல்லா வருது. சிலிக்கான் மோல்டு இல்லாதவங்க நீங்கள் எப்படி ட்ரை பண்ணலாம். ஒரு சூப்பரான ஒரு ஐடியா. இது அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நான் விப்பிங் க்ரீம் வந்து 2ஆக பிரிச்சுட்டேன். ஒன்று வந்து ஒயிட்டாக தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்னொன்று வந்து நான் சாக்லேட் ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்ச அத்திப்பழம் இருக்குல்ல அதை வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தனித்தனி பைப்பிங் பேக்கில் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம பேக் பண்ணோம்ல அந்த பேஸ் ரெடியாக இருக்குது. நல்லா ஆறிடணும். பேக் பண்ணி எடுத்து வச்சோன்னே நல்லா ஆறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து நான் 2 கைப்பிடி அளவு எடுத்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம செஞ்சோல விப்பிங் க்ரீம் வந்து சாக்கோலேட் செஞ்சோல அத்திப்பழம் மிக்ஸ் அதை வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே வந்து நான் ஒயிட் கலர் விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். சீஸ் க்ரீம். இதுக்கு பதில் நான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷனல் தரேன். நீங்கள் இதை பேக் பண்ண உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் பிஸ்கெட்டை கூட க்ரன்ச் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் அத்திப்பழம் வச்சுருக்கேன். 2 ப்ளூபெர்ரி வச்சுருக்கேன். மேலே வந்து ரோஸ்மேரி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து நம்ம செஞ்ச அந்த ப்ளூ கலர் சுகர் டூமை வந்து நம்ம மேலே வச்சிடலாம். ஒரு ஸ்பூனோட பேக் சைடு வந்து இந்த மாதிரி நல்லா கிராக் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வந்துடும். இது செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். அவங்க சொன்ன பொருளோட நான் ஆல்டர்னேட்டிவ் பண்ணி நிறைய பொருள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். விஜய் சேதுபதி சார் சொன்னாங்க சுகர் டூம் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது, இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குன்னு. ஆனால் செஃப் வந்து ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, தெரிஞ்சு போயிடுச்சுன்னு. நீங்கள் பார்த்து அதை கரெக்டாக செஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் சுகர் டூம் வந்து பார்த்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே இருக்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா பக்கத்தில் இருக்க அந்த டிஸ்லைக் பட்டனை கிளிக் பண்ணி டிஸ்லைக் பண்ணிடுங்க. தப்பே கிடையாது. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் MasterChef ரெசிபி போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது போல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நெக்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன். பை. See you, take care, stay home, stay safe.